போடுங்க அப்படின்னு போட்டார். அதுதான் சொர்க்கமே என்றார். ஸோ என்னென்னா இந்த மாதிரி எல்லா வகையிலுமே பாட்டுகள் அது எனக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா ஹீரோக்களுக்கும், தமிழ் திரைப்படங்களில் எல்லா ஹீரோக்களுக்கும் யாருக்கு என்ன மாதிரி போடணும், இந்த கதைக்கு என்ன கேரக்டர் என்ன பண்ணணும், அதே மாதிரி நடிகர்களுக்கு மட்டும் இல்லை, நடிகைகள் சோலோ சாங்கு, அதே மாதிரி டைரக்டர்னு பார்த்தா இப்போ ஆர் சுந்தரா சார் டைரக்டர்களுக்கு பாட்டு, அதே மாதிரி படத்து நிறுவனங்களுக்கும் பாட்டு, இப்படி யாருக்கும் பேதம் இல்லாமல் அந்த கதைக்கு என்ன, கம்பெனிக்கு என்ன, கேரக்டர் என்ன, சுச்சுவேஷன் போட்டு அருமையான டிவியை கொடுத்து இன்றைக்கி வரைக்கும் விஷயம் இளையராஜா சாங்கை நீங்கள் டிவியில் பார்க்குறீங்க, அதுக்குன்னு போட்டிருக்காங்க, லைனை போட்டு ஓட்டுறாங்க மேஸ்ட்ரோ இளையராஜா. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷப்படுறேன். கரகாட்டக்காரன் படம் வாழ்க்கையில் மறக்க முடியாத படம். என் வாழ்க்கையில் நீ இன்னத்தை இனிமேல் நடிச்சு என்ன 500 நாள் மதுரையில், என் ஊர் மேலூர், மதுரையில் 500 நாள் ஓடுது. தினசரி 3 காட்சிகள், சனியாக 3 காட்சிகள். அங்கெல்லாம் நூன்சம் கடை கிடையாது, ரெகுலர் ஷோ தான். அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு படம் கரகாட்டக்காரன். இன்னைக்கு இல்லை, எந்த வருஷத்துக்குமே ஊர்லலாம் வில்லேஜ்லாம் போனால் ராமராஜன் சொன்னால் கூட தெரியாது, ஆனால் பாட்டுக்காரன் கரகாட்டக்காரன் உடனே ஓடிடுவான். அடுத்து சாமானியன், அடுத்து சாமானியன் கரகாட்டக்காரன். அப்புறம் 23 வருஷம் கேப் ஆகி போச்சு, யாரும் அமையலை சரியா. கடைசியில் டக்குன்னு அழகாக கொக்குமா தூக்கிட்டு போனாங்க. ராஜேஷ் சாரும் தயாரிப்பா மதி சார் சொன்னாங்க, அப்பா ரொம்ப சந்தோஷம், எப்படா அண்ணன் பார்ப்போம், நான் கூட்டி விட்டு இன்றைக்கி ராஜா இளையராஜா அண்ணன் நம்ம சாமானியம் படத்துக்கு சாமானியிலே மிக சிறப்பான பாடல்களை ஐயா கொடுத்துருக்காங்க. ஸ்பெஷலாக சார் நடிக்கிறனாலே சில இடங்களில் இந்த சாங் இந்த இடத்துல பிளேஸ் பண்ணி ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அன்பு சாருக்கும் அவங்களுக்குமான அந்த அன்பை நான் கண்ணால் பார்த்தேன். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான சாங்ஸ் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஐயாவோட இந்த பிறந்த நாளுக்கு அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு தான் எல்லோரும் வந்தோம். அவர் பல்லாண்டு காலம் நீடூழி வாழணும்னு எல்லாம் அந்த இறைவனை வேண்டிக்கிறோம். நம்மளோட சந்தோஷம், கவலை எல்லாத்துலேயுமே இருக்கிறது ஐயாவோட பாடல்கள் தான். ஸோ அந்த இசைஞானி ஐயாவிட்ட இன்றைக்கி ஆசீர்வாதம் வாங்கினதை பெரிய பாக்கியமாக நினைக்கிறோம். இவங்க 2 பேர் படங்கள்லையும் என்ன சொல்கிறது, ஒர்க் பண்ணக்கூடிய அந்த சாமானியன் படத்தை இயக்கக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைச்சது எனக்கு பெரும் பாக்கியமாக நானும் நினைக்கிறேன். நன்றி. அதே மாதிரி அவரும் டைரக்டரும் சொல்லக்கூடாதுங்க, அவர் என்னை நம்ம ஒரு நல்ல ஒரு மருமை அறிமுகப்படுத்தின என் குருநாதர் டைரக்டர் அழகப்பன் சார், அவர் மாதிரி இருக்கிறாரு. அழகப்பன் சார் இப்போ இல்லை, அவர் உருவத்தில் திருப்பி அவர் எனக்கு மறுபடியும் ரீலைஃப் கொடுத்த மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் படம் மாதிரி சாமானியன். நிச்சயமாக செஞ்சுரி போட்டுருவீங்க. நிச்சயமாக அனைத்து தரப்படும் இந்த ஜென்ரேஷன் சொல்கிற பாருங்க, நம்ம அப்பா அம்மா, நம்ம தாத்தா பாட்டி, நம்ம பிள்ளைங்க, நம்ம பேரமதி, எல்லா ஜென்ரேஷனுக்கும் பொருந்துகிற கதையாக தான் டைரக்டர் தேர்ந்தெடுத்து அந்த படம் இருக்கார். அது சாமானியம் மிகப்பெரிய வெற்றியடையும். அதில் ராஜான மியூசிக்கு, அடுத்த படம் ராஜானந்தான். அவருடைய பாட்டு எனக்கு கரெக்டாக நல்லா மாற்றும் நம்பிக்கையில் நான் அன்றைக்கி அவரை தெய்வமாக வணங்குறேன். அவர் என் கூட பிறகு வரை உடன்பு அண்ணா பாவிக்கிறேன். அவர் கொடுத்த பாடல்களையும் மக்கள் மனசு இருக்கக்கூடிய இசைகளை வழங்கிய ஆனால் இசைஞானிகளுக்கு பல்லாண்டு நீடூழி பெரும் வாழ்வாழ்ந்து இன்னும் பல வெற்றி படங்களையும் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு பாடல் கொடுக்க வேண்டும். அடுத்து விரைவிலே என் டைரக்ஷனில் ஒரே ஒரு படம்னு கேட்டுட்டு அவர்கிட்ட, இது வரைக்கும் நான் பண்ணலை. 25 படம் பண்ணிட்டு மியூசிக் பண்ணிட்டேன், அது பெரிய இருக்கேன். ஆனால் என் டைரக்ஷனில் பண்ணது 84 மண்ணுக்கத்தை பண்ண பிளான் பண்ணேன், இன்றைக்கி நடக்கிறேன். ஸோ என்னைக்காக கூடிய விரைவிலேயே என்னுடைய டைரக்ஷனில் அண்ணன் ஒரே ஒரு படம் மியூசிக் பண்ணுவார். அந்த படத்தை வைக்கிற மாதிரி பாடல்கள் 8 அத்தனை ஹிட்டுங்கிற மாதிரி கொண்டு கூடிய நிலைமை இருக்குது. அண்ணனுக்கு என் பொண்ணான வாழ்த்துக்கள். நான் இது வரைக்கும் டிவியில் அவ்வளோ பேசினதில்லை, அது மாதிரி